செய்திகள் தொடர்கின்றன. 2012ஆம் ஆண்டிற்கான 62வது உலக அழகி பட்டத்தை சீன அழகி யுவென்சியா வென்றுள்ளார். சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள மங்கோலியாவில் முதன்முறையாக நடத்தப்பட்ட இந்த உலக அழகி போட்டியில் நூற்றுக்கணக்கான உலக அழகிகள் பங்கேற்றனர். இறுதியாக நடைபெற்ற கடைசி சுற்றில் சீன அழகி யுவென்சியா வெற்றி பெற்று கிரீடத்தை சூட்டிக் கொண்டார். இதன் மூலம் உலக அழகி பட்டத்தை சீனா 2ஆம் முறை கைப்பற்றியுள்ளது. 23 வயதான யுவென்சியா இசை பயின்று வருகிறார். இந்த துறையில் ஆசிரியராக ஆக வேண்டும் என்பதே தனது லட்சியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 62வது உலக அழகி பட்டத்தை வென்றுள்ளதன் மூலம் சீனர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏராளமானோர் யுவென்சியாவுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். 2012ஆம் ஆண்டிற்கான உலக அழகி போட்டியின் 2வது இடத்தை ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான வேல்ஸின் சோபியா எலிசபெத்தும் 3வது இடத்தை ஆஸ்திரேலியாவின் ஜெசிகா மிச்சேலியும் பிடித்துள்ளனர். இந்த உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இந்திய அழகி வன்யா மிஸ்ராவும் தகுதி பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்லாந்து நாட்டில் பழைய செல்போனை அதிக தூரத்தில் வீசி எறியும் வினோதமான போட்டி நடைபெற்றது. அங்குள்ள சவோலினா நகரில் நடைபெற்ற போட்டியில் ஏராளமான போட்டியாளர்கள் பங்கேற்றனர். வீரர்கள் தங்களது பழைய செல்போன்களை அதிவேகமாக வீசி எறிந்தனர். இந்த வினோதமான விளையாட்டு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. விளையாட்டு குறித்து வீரர்கள் குறிப்பிடுகையில் மிகவும் ஆர்வமாகவும் விளையாடுவதற்கு உற்சாகமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். Ehkä jätän Google Translatorin rauhaan tämän jälkeen. Ja sinne nyt lentää pitkälle. 40 you don't really throw the phones in India, do you? போட்டியின் இறுதியில் இளம்பெண் ஒருவர் 101.46 மீட்டர் வரை தனது பழைய செல்போனை வீசி எறிந்து வெற்றி பெற்றுள்ளார். இந்த வினோதமான விளையாட்டை ஏராளமான பார்வையாளர்கள் ஆச்சரியத்துடன் கண்டுகளித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் தலைப்பு செய்திகள் மாலை 6 மணிக்கு. வணக்கம்.